சுபாஷ் அவங்க வீட்டுக்கு குலதெய்வம் பொன்னிருச்சி. கண்டிப்பா அவங்க வீட்டுக்கு வர மாதிரி இருந்தா எழுந்திருக்கணும், இல்லைன்னா வரக்கூடாது. அவங்க வீட்டுல கெட்டது இருந்தா வரக்கூடாது, நல்லது இருந்தாதான் நீ வரணும். அங்காள பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மண்டலம் தண்ணி. சரி, செய்வன வப்பு இருக்காமா? பொன்னரசு இல்ல. திருஷ்டி ஓம்பல் கண்ணாறு எதுனா இருக்கா அவங்க வீட்டுல, அவங்க குடும்பத்துல? திருஷ்டி ஓம்பல் இருந்தா வரக்கூடாது, அது இல்லை. ரெண்டாவது, அவங்க குடும்பத்துல காசு பணம் புழங்குதா? குடும்பத்துல நல்லா இருக்காங்களா? நல்லா இருந்தா நீ எழுந்துரு. குடும்பத்துல எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. அண்ட சத்துருவு இருக்கா? அது சொன்னாதான் நமக்கு தெரியும் அது எதுனால போகுது. இங்க அதுதான் சொல்லுது. எம்மா அங்காள பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி